வணக்கம் மக்களே. எங்கடா நாய்ச்சேனோட நின்றுருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக இப்போ எங்கே இருக்குன்னா வெள்ளகோயிலில் பெட்ஸ் அண்ட் கெனல் அந்த கெனலுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம சதீஷனை கூட இருக்காரு. ஸோ அவரோட கெனலுக்கு தான் நான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக அந்த கெனல் எங்கே இருக்குன்னா வெள்ளகோயில் டு கரூர் ரோட்டில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேக் சைடில் உள்ள வடக்கு ரோட்டில் வந்தீங்கன்னா உள்ள கெனல் இருக்குது. வெள்ளகோயில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிருஷ்ணா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது. அது நேரு கிளவர ஒரு ரோடு வருது. அந்த ரோடு லாஸ்ட் டெட்டன் வந்தீங்கனாலும் நம்ம சதீஷன் அவர் பெட்ஸ் அண்ட் கெனலுக்கு வந்துடலாம். ஸோ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையான டாக்ஸ் இருக்குது. ஸ்டட் டாக்ஸுமே இவர் வச்சுட்டு இருக்காரு. ஸோ ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக ஒரு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவரோட கான்டாக்ட் நம்பரும் நம்ம கீழே கொடுக்குறேன். ஸோ அவரோட கெனல பப்பீஸ் ஸ்டட் மேலே எல்லாமே வச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் என்னென்ன இருக்குது, என்னென்ன பிரீடெல்லாம் அவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க. உங்களை அறிமுகப்படுத்திக்கணும்னா என் பேர் சதீஷ்குமாருங்க. இங்கே நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளகோயிலுங்க. கரூர் ரோட்டில் வந்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் ஒட்டி ஒரு ரோடு லெஃப்ட்டில் வருங்க, வடக்கு வருங்க. அதில் வந்து டெட் எண்டுங்க. முத்தூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் கிருஷ்ணா ஸ்டோர் இருக்குது இல்லைங்க, அதை ஒட்டி கிழக்கு வருங்க. அதில் வந்தீங்கன்னா டெட் எண்டுங்க. ஓகே, கடைவீதி சென்டர்னு வைங்களேங்க. ஓகேங்கண்ணா. சரி, நம்ம கெனல் என்னென்ன இருக்குது அப்படி பார்க்கலாங்களா? பார்க்கலாங்க. நம்ம செப்பரேட் லாங் கோட் மேலுங்க, ஸ்டட் மேலுங்க. நம்மகிட்ட வந்து செப்பரேட் வந்து 2 மேல் இருக்குதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் கோட்டு, ஒன்று வந்து லாங் கோட்டுங்க. நம்ம வர்றவங்களுக்கு வந்து எதில் வேணுமோ மேட் பண்ணி கொடுத்துக்கலாங்க. மேட்டிங் வந்தாங்கன்னா அங்கேயே விட்டு போய்க்கலாங்க. 2 நாளைக்கு கொண்டு வரணுங்கிறது இல்லைங்க. அப்புறம் மெயினாக நம்மளோட ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பிக்கப் ட்ராப் நம்மகிட்டே உண்டுங்க. ஃபீமேல் ஹீட் இருக்குன்னு சொன்னாங்கன்னா 8th டே இல்லை 9th டே போய் நாமளே போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துங்க. 2 நாள் வச்சுருந்து சாப்பாடு எல்லாமே நம்ம பார்த்துக்குறோங்க. மேட் பண்ணி கொடுத்து நாமளே 2 நாளைக்கு அப்புறம் வீட்டில் விட்டு வந்துடுவோங்க. அதனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு வர தொந்தரவு இல்லைன்ட்டு வைங்களேங்க. இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருங்க வந்துட்டு கொண்டு போவோன்னு சலிச்சிட்டு விட்டுறாங்க. நம்ம இப்போ நம்மகிட்ட சொல்லிட்டாங்கன்னா போதுங்க, நம்ம அதை போய் காரில் எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் நாமளே விட்டு வந்துடுறேங்க. எவ்வளோ லாங்லேருந்து வந்து கூட்டிகிட்டு போவீங்கன்னா? இப்போ திருப்பூர், கரூர், ஈரோடு வருவீங்களா? கிலோமீட்டர் இருந்தாலும் எடுத்து போய் விட்டுறேங்க. எங்கேருந்து கூப்பிட்டாலும் வந்துடுவீங்க? இங்கேருந்து இங்கே வெள்ளகோயிலிருந்து 100 கிலோமீட்டருங்க. ஓகே, எங்கிருந்தாலும் பிக்கப் ட்ராப்பு பண்ணி கொடுத்துர்லாங்க. ஓகே. எவ்வளோ வருஷமாக பண்ணிருக்கீங்கன்னா? நம்ம மெயினாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 வருஷமாக பண்ணுறேங்க. கொஞ்சம் பாப்புலராக நல்ல மேல் எடுத்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 வருஷமாக தானுங்க. ஓகே, ஓகே. ஆனால் உங்களுக்கு ஒரு 10 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. காலேஜ் போய் பிடிச்சே இருக்குதுங்க. ஓகே, ஓகே. கெனல் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக பண்ணுங்க. அடுத்தது பார்க்கலாங்களா? பார்க்கலாங்க. எங்கள் அடுத்தது இவனை பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஷார்ட் கோட் மேலுங்க. செப்பேடில் ஷார்ட் கோட் மேலுங்க. இது ஒரு கேட்டகிரிங்க. அது வந்து கொஞ்சம் லாங் கோட்டுங்க. இது வந்து ஷார்ட் கோட்டுங்க. இதுவும் ஸ்டட் மேல் தானுங்க. நம்ம கஸ்டமர் வந்து எதுக்கு வேணும்னு பண்ணுறாங்களோ, கஸ்டமர் ஒருத்தர் ஷார்ட் கோட் போட்டு தர சொல்லுவாங்க, ஒருத்தர் லாங் கோட் போட்டு தர சொல்லுவாங்க. எது பிரியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துர்லாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா டாபர்மேனுங்க. டாபர்மேன் மேலில் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸுங்க. இந்த மேல் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலருங்க, ப்ரௌன் அண்ட் டேனுங்க. நம்மகிட்ட டாபர்மேன் பார்த்தீங்கன்னா 3 மேல் இருக்குங்க. 3ல் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா சைஸான மேலுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கேசியோடு இருக்குது. 3 மேலில் கஸ்டமர் எந்த மேலுக்கு போட்டு தர சொல்கிறாங்களோ அந்த மேல் போட்டு தந்துடலாங்க. இல்லை ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 2 பிளாக் அண்ட் ப்ரௌனுக்கு போட்டு தர சொல்லுவாங்க, ஒருத்தர் ப்ரௌன் மட்டும் போதுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரியில் இருக்குதுங்களே, 3 சைஸில் இருக்குதுங்க. நம்ம கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி எதுக்கு வேணுமோ போட்டு கொடுத்துர்லாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா லேபுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஹெட்டுங்க. வால் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ட் வாலாக இருக்குங்க. பப்பி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் விழுவுங்க. ஹெட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 2க்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? அதாவது நார்மலாக இருக்குது, கொஞ்சம் பெட் குவாலிட்டி மாதிரிங்க. இது பார்த்தீங்கன்னா கேசிஐ மேலுங்க, பேப்பரோடு இருக்குங்க, ஷோ குவாலிட்டிங்க. 2 மேல் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. மேல் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பொறுத்துங்க. இது பார்த்தீங்கன்னா நான் கேஷ் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபா to 10 ரூபா வாங்குறேங்க. பப்பி பேஸ்லி பண்ணி தர்றேங்க. இல்லை ஒருத்தர் நார்மல் இருந்தால் அப்படின்னா அதுக்கு பண்ணி தர்றேங்க. எதுக்கு வேணுமோ பண்ணிக்கலாங்க. நம்ம இப்போ கெனல் பப்பீஸ் இருக்குங்களா ரெடியா? பப்பி ஸ்டட் பப்பி இதோட பப்பி ஒரு 4 பப்பி இருக்குங்க. 4 பப்பி இருக்குங்களா? மேல் பப்பிங்க, ஸ்டட் பப்பி வர்றதுங்க. ஓகே. 2 பப்பி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. இன்னும் 2 பப்பி எடுக்கலாங்க. இப்போ ஒரு 18 நாள் to 20 நாள் அந்த ரேஞ்சில் இருக்குங்க. ஓகே. அதோட பப்பியும் இருக்குதுங்க. அதோட பப்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 25 நாள் to 30 நாள் அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ இதோட பப்பி பார்த்தீங்கன்னா இருக்குங்க. பப்பி வேணுங்கன்னா வாங்க, நம்பர் அதில் கொடுக்குற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பி விட்றேங்க. நீங்கள் நேரில் கூட வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா லார்ஜ் பீடு பார்த்துங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த டவுனுக்குள்ளே வளர்த்துறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பொமரேனியன், இந்த டாய் ப்ரீட் ஐட்டம்லாம் இருக்குதுங்க. பொமரேனியன், சிட்ஜு, மின்பின்னு, பக்கு எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து பொமரேனியனில் ஸ்டட் மேலுங்க. இப்போ இதோட பப்பி பார்த்தீங்கன்னா இப்போ கையில் ரெடியாக இருக்குதுங்க. ஒரு 7 பப்பி இருக்குங்க, மேல் ஃபீமேல் இருக்குங்க. 4 மேல் 3 ஃபீமேல் பப்பி இருக்குதுங்க. இது போக வெளியிலே பப்பி இருக்குதுங்க. இதுக்கு மேட் பண்ணிட்டு போன வக்கம் 2-3 வக்கம் லிட்டர் ஆகிருக்குதுங்க. பப்பி எப்பவுமே பொமரேனியன் பப்பி எப்பவுமே கையில் இருக்குங்க. நீங்கள் எப்போ தேவைனாலும் வரலாங்க, நேரில் வந்து பார்த்து கூட எடுக்கலாங்க. நம்மளை பொறுத்தவரை எல்லா பப்பியும் வந்து பார்த்து எடுக்கலான்னு வைங்களாங்க, நேரில் வந்து கூட பார்த்து எடுக்கலாங்க. இது இப்போ பார்த்துட்டேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மின்பின் மேல் பார்க்கலாம் வாங்க. உள்ளதுலேயே பார்த்தீங்கன்னா அதே டாய் ப்ரீடுங்க, எப்போவுமே ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குங்க. ஆனால் இது பேர் வந்து மின்பின்னுங்க. இது பேரே வந்து மினிங்க, ஸ்டட் மேலுங்க. சைஸே இவ்வளோதானுங்க. எப்போ பார்த்தாலும் துருத்துருன்னு இருக்குங்க. நான் இது இப்போ எடுத்து ஒரு 4 மாதத்துல ஆகுதுங்க. ஒரு 2 ஃபீமேலுக்கு மேட் பண்ணி கொடுத்துருக்குறேங்க. இப்போ நான் ஒரு ஃபீமேல் வச்சுக்கிறேங்க. அந்த ஃபீமேலுக்கு பார்த்தா மேட் பண்ணி ஒரு 5-6 நாள் ஆகுதுங்க. இது ஒரு பப்பியும் பார்த்தீங்கன்னா இப்போ கையில் இருக்குங்க. மின்பின் பப்பி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்டட்டுக்காக வச்சுக்கிறேங்க. ஃபீமேல் உங்கள்கிட்ட இருந்தாலும் கொண்டு வாங்க, பண்ணிக்கலாங்க. நல்லா சின்ன சைஸுங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இந்த சின்ன சின்ன இடத்துல பெரிய நாயெல்லாம் வளர்த்த முடியாத பொறுத்து அழுகும் இல்லைங்க, அந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியாக வச்சுருக்கலான்னு வைங்களேங்க. ஓகே, சும்மா ஒரு கை சாப்பாடு போட்டிங்கன்னா போதுங்க, எந்த மெயின்டெனன்ஸ் இல்லைங்க. மெயினாக முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்காதுங்க, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குங்க. இப்போ வந்து வாங்கிக்கலாங்களா நம்ம கெனல்ல? இப்போ வந்து குட்டி ரெடியாக இருக்குதுங்க. 2 மேல் 1 ஃபீமேல் இருக்குதுங்க. எப்போ பார்த்தாலும் துருத்துருன்னு இருக்குங்க, 1 மணி நேரம் கூட ரெஸ்ட் எடுக்காதுங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கு மேலுங்க, இது ஸ்டட் மேலுங்க. ஃபீமேல் வந்ததுனால மேட் பண்ணி கொடுக்கலாங்க. இது ஒரு பப்பி பார்த்தீங்கன்னா இப்போ கையில் ஒன்றும் இல்லைங்க, வெளியில் வேணால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்க. நல்ல மேலுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் லைன் வீட்டில் எல்லாம் வளர்த்துறதுக்கு சும்மா ஒரு சின்ன கேஜ் 2 கேஜ் இருந்தால் போதுங்க, அதில் போட்டு வச்சுக்கலாங்க. குழந்தையோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்குங்க. பெரிய இன்னும் மெயின்டெனன்ஸ்லாம் பெருசாக இல்லைங்க. இது ஒரு பப்பி வேணாலும் வெளியில் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்க. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சோண்டு கொடுத்தீங்கன்னா போதும், தனியாக இருக்குன்னு செய்யணுங்கிறது இல்லைன்னு வைங்களேன். அப்புறம் ரெண்டாவது வந்து நம்மகிட்ட வந்து போர்டிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. நீங்கள் வந்து 1 நாள் 2 நாள் ஊருக்கு போகிற, கோயில் குளத்துக்கு போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து வீட்டில் வச்சிருக்க முடியாதுங்க, ஃபேமிலியே கிளம்பி போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 1 நாள் 2 நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மகிட்ட கொண்டு விட்டுட்டு போகலாங்க. எல்லாமே செப்பரேட் கேஜ் இருக்குதுங்க, தனியாக போட்டு வச்சுருவோங்க. எந்த டிஸ்டர்ப் இருக்காதுங்க. நீங்கள் எப்படி கொண்டாந்து ஒப்படைக்கிறீங்களோ அதே மாதிரி திருப்பி உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறது எங்கள் பொறுப்புங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்டிங்க்கு வரப்போ ஃபீமேலை வந்து கொண்டு போகணுங்கிறது இல்லைங்க, விட்டுட்டு போயிடலாங்க. நீங்கள் கொண்டு வரணும் கூட இல்லைங்க. ரெண்டாவது நாங்களே வந்து பிக்கப் ட்ராப்பு எல்லாமே அவைலபிளுங்க. நீங்கள் வந்து பார்க்குறப்ப இருந்தாலும் டேரெக்டாக வந்து கிணலை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட கொண்டு வரலாங்க. பப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பப்பீஸும் நல்ல குவாலிட்டியான பப்பீஸ் வந்து எப்போவுமே அவைலபிள் இருக்குங்க. அப்படி இல்லைனாலும் வெயிட் பண்ண சொல்லிட்டு 2 நாள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க. இப்போ கிணலை தவிர பார்த்தீங்கன்னா பெட் ஷாப் வச்சுருக்கிறேங்க. இதுக்கு உண்டான திங்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. செயினு, பெல்ட்டுங்க, ஃபுட்டுங்க, டாக் கேஜுங்க, பேர்ட்ஸ்லேருந்து ஃபிஷ் டேங்க்கு, ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்குதுங்க. பெட் ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முத்தூர் ரோட்டில் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு கடைவீதிக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்குங்க. விநாயகர் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் எஸ்பிஎம் காம்ப்ளெக்ஸு அந்த பில்டிங் இருக்குதுங்க. எல்லாமே இருக்குதுன்னு வைங்களேன். நீங்கள் எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கையில் இல்லைனாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்க. எதுவாக இருந்தாலும் பெட் சைட்டு எல்லாமே. ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எதாக இருந்தாலும் கூப்பிட்டு வாங்க. 9578065554. நம்ம கிணலில் வந்து நேரில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறவங்க வந்து கால் பண்ணிவிட்டு வாங்க. அட்ரஸ் எங்கேன்னு சொல்கிறோம் கேட்டுக்குங்க. கரூர் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேக் சைடுங்க. போலீஸ் ஸ்டேஷன் ஒட்டியே கிழவரத்தலையில் ரோடு வடக்கு வருங்க. அதில் வந்தீங்கன்னா டெட் எண்டுங்க. முத்தூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் கிருஷ்ணா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குங்க. அதை ஒட்டியே ரோடு கிழக்கு வருங்க. அதில் வந்து டெட் எண்டுங்க. நீங்கள் வர்றப்போ வந்து கால் பண்ணிவிட்டு வாங்க. வெள்ளவல் பெட்ஸ் அண்ட் கெனல் சதீஷன் அவங்ககிட்ட என்னென்ன பெட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கண்டிப்பாக வெள்ளவல்ல நம்ம கெனலுக்கு டைரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. அவரோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். அதுக்கு கால் பண்ணிட்டு டைரெக்டாக நீங்கள் வந்து கூட பார்த்துக்கலாம். வெள்ள கோயில் இருக்கிறவங்க எங்கே வந்து பார்க்கலாம்னா வெள்ளவல் டு கரூர் ரோட்டில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தாண்டிங்கன்னா அடுத்து லெஃப்ட்டில் ரோடு வரும். அது டெட் எண்டில் தான் நம்ம கெனல் இருக்குது. முத்தூர் ரோட்லேருந்து வர்றவங்க கிருஷ்ணா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குல்ல, அது ஒட்டி ஒரு கட்டு கிழக்கு வரும். அதில் லாஸ்ட் டெட் எண்ட் வந்தீங்கனாலும் கிழக்கு நீங்கள் வந்துடலாம். வர்றவங்க டைரெக்டாக கால் பண்ணிட்டு வாங்க. ஸோ உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா பெட்டில் குட்டி நாயிலிருந்து எல்லாம் பெரிய நாய் ப்ரீட் பண்ணுறது எல்லா நாயுமே வச்சிருக்காங்க. ஸோ அதுபோக அதுக்கு தேவையான ஃபுட்டு, மெடிசன்ஸ், அதுக்கு தேவையான அசரிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. பெட் ஷாப்பே முன்னாடி இருக்கு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். அது போக இவங்க ஒரு சூப்பரான ஸ்பெஷாலிட்டி என்ன கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, வெள்ளவல் நம்ம பெட்டாக் வச்சிருக்கோம். திடீர்னு ஒரு 2 நாள் 3 நாள் வெளியூர் போயிடுவோம். அப்போ வந்து பெட்டாக் எங்கே வர்றதுன்னு சொல்லி ரொம்ப சிரமமா இருக்கும். ஸோ இவங்ககிட்ட போர்டிங் ஃபெசிலிட்டி இருக்கு. உள்ளே கேஜெல்லாம் அடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 7-8 கேஜ் உள்ள அடிச்சு வச்சிருக்காங்க. ஃபேன்லாம் போட்டு லைட்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட வந்து நம்ம ஒரு வாரம் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கூட கவலையப்பட வேண்டியது இல்லை. ஒரு கால் பண்ணி சொன்னாலே போதும், இவங்க டேரெக்டாக வீட்டை வந்து எடுத்துக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துறாங்க. ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா டைரெக்டாக இவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு இவங்ககிட்ட பெற்று நீங்கள் வந்து விட்டுக்கலாம். ஒரு 10-15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட தான் இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா டைரெக்டாக கீழே கொடுத்து கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிக்கோங்க. வேற ஒரு சூப்பரான உங்களுக்கு சந்திக்கிற மக்களே. பாய்.